நம்ம என்னதான் ஃப்ரிட்ஜ் வச்சுருந்தாலும் நிறைய விஷயத்த ஃப்ரிட்ஜில் கண்டிப்பாக ஸ்டோர் பண்ண முடியாது. ஒரு புதினா, கொத்தமல்லி இந்த மாரி கீரை என்ன பண்ணுவோம், ஸ்டோர் பண்ணுவோம். 10 நாள் கழிச்சு பார்ப்போம். அது கண்டிப்பா கெட்டு போயிடும். தூக்கி வீசிருவோம். இப்ப என்ன செய்யலாம் அதுக்கு? வெயில் காலம் இல்லையா? இத நிழல்லயும் காய வைக்கலாம், வெயில்லயும் காய வைக்கலாம். இது மணத்த தக்காளி கீரை. இது வந்து கீரை சூப்பு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாரி கீரைய நம்ம கிடைக்கும்போது இப்படி காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது புதினா. அடுத்து கொத்தமல்லி. கொத்தமல்லி கொஞ்சம் காம்போட எடுத்து வச்சோம்னா வாசனை நல்லாயிருக்கும் போடும்போது ரசத்துக்கெல்லாம். இது கருவேப்பிலை. இந்த புதினா எவ்வளோ காஞ்சிருக்குன்னா இத பாருங்க. இப்படி க்ரஷ் பண்ணால் உடையிற அளவுக்கு காய வச்சு எடுத்துருக்கோம். அடிக்கிற வெயில்ல ஒரே நாள்லேயே காஞ்சிரும். உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் அடிக்கடி இதை ஸ்டோர் பண்ண முடியாது, வச்சா வீணாக போயிடுதுன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.